வறட்டு இருமலுக்கு தரமான மருந்து அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி ஒரு மருந்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். வறட்டு இருமல் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். நம்ம எல்லாருமே இந்த வறட்டு இருமல்னால் பாதிக்கப்பட்டிருப்போம். நம்முடைய அம்மா அப்பா பாட்டிமார்கள் அவர்களுடைய வைத்தியத்தில் கை வைத்தியத்தில் இந்த வறட்டு இருமல் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பங்கு வகிச்சிருக்கும். தொண்டை பகுதியெல்லாம் ரொம்ப காஞ்சு புண்ணாகி போனது மாதிரி இருக்கும். விழுங்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏதாவது பேசினா கூட இருமல் வரும். அதாவது குளிர்ச்சியான கால சூழ்நிலை முடிஞ்சு வெப்ப காலம் வருது பார்த்திங்களா, அந்த நேரத்தில் ஸ்டார்ட் ஆகிற நேரத்தில் இந்த பிரச்சனைகள் வரலாம். இன்றைய காலகட்டத்தில் பொல்யூஷன்னால் நிறைய பிரச்சனைகள் இந்த வறட்டு இருமலுங்கிறது வருது. பேசுவதற்கு ரொம்ப சிரமமாக இருக்கும், மூச்சு விடுவதற்கு சிரமமாக இருக்கும். ஒருவேளை இது ஆஸ்துமாவாக இருக்குமோ அப்படின்னு பயப்படுற அளவில் நுரையீரலுக்கு மேற்பட்ட பகுதியில் தொண்டை பகுதி, தொண்டைக்கும் அந்த நுரையீரலுக்கும் இடைப்பட்டதான அந்த பகுதிகளில் ஒரு அலர்ஜி, ஒரு இரிட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். பேசும் பொழுது தம் கட்டி பேசுகிற மாதிரி தான் இருக்கும். இது மாத்திரமல்ல, முன்பக்கம் இருக்கக்கூடிய சைனஸ் பகுதிகள், மூக்குக்குள்ளே கண்டிப்பாக காஞ்சு போன புண்ணு அது ஏற்படுவதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாகவே சொல்லப்போனால் உதடு காஞ்சிருக்கும். மலம் கழிக்கிறோம் இல்லைங்களா, மலம் கூட காஞ்சு போய் கொஞ்சம் ட்ரையாக அதே நேரத்தில் கொஞ்சம் நீளமாக இருக்கும். எவ்வளவு துல்லியமாக ஹோமியோபதியில் இதெல்லாம் பதிவு பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த ஃபஸ்ட்டு செஞ்சுரி லைப்ரரி அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலில் மருத்துவம் சம்பந்தமான பல பதிவுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக பழைய பதிவுகளெல்லாம் நீங்கள் பாருங்கள், ரொம்ப உபயோகமாக இருக்கும். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகளை பதிவிடுங்கள். லைக் பட்டனை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணிடுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து எல்லா நோட்டிஃபிகேஷனும் வரும். அதாவது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய சளி படலங்கள், அந்த சளி படலங்கள் மேலே இந்த பிரயோனியா ஆல்பா அப்படிங்கிற அந்த மருந்து நல்லா அருமையாக வேலை செய்யும். நம்முடைய சதை பகுதிகளில், ஒவ்வொரு சதை பகுதிகளிலுமே இது ஒரு வலியை கொடுக்கும். ஒரு ஊமை வலி மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். சில சமயத்தில் தைக்கிற மாதிரி வலி, கிழிக்கிற மாதிரி வலி. அமைதியாக ரெஸ்ட் எடுத்தால் நல்லாயிருக்கும். ஏதாவது மூமெண்ட்டு கொடுத்தோம்னா வலிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கவனித்து பார்க்கணும். ஏதாவது அசைவு, ஏதாவது ஒரு வேலை செய்கிறோம்னா அப்போ நமக்கு ரொம்ப வலி அதிகமாக இருக்கும். எப்போவுமே வலி அதிகமாக இருக்கும் எல்லா இடத்துலையுமே. முக்கியமாக நெஞ்சு பகுதிகளில், மார்பு பகுதிகளில் அதிகமாக இருக்கும். ஒரு அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மியூக்கஸ் மெம்பரன்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது சளி மண்டலம், சளி படலம், அந்த இடங்கள் எல்லாமே ரொம்ப காஞ்சு போயிருக்கும். அடிக்கடி இரிட்டபிள் வரும். அதாவது அடிக்கடி செருமி அந்த தொண்டையை சரி பண்ணுற மாதிரி இருக்கும். தலைவலி இருக்கும், தலையில் ஒரு அழுத்தம் இருக்கும். அடுத்தது நான் ஏற்கனவே சொன்னது போல் உதடுகள்லாம் காஞ்சு போயிருக்கும். அதிகப்படியான தாகம், நாக்கில் ஒரு கசப்பான டேஸ்ட்டு. அடுத்ததாக அந்த முன் சிறு குடல் பகுதி இருக்குது பார்த்திங்களா, அதில் ஒரு சென்சிட்டிவ், வயிற்றில் ஏதோ கல் இருக்கிற மாதிரி, ஒரு வெயிட் இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். வறட்டு இருமல். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மலம் கொஞ்சம் நீளமாக காஞ்சு போயிருக்கும். ஒருவேளை அந்த மூட்டு வாதம் அப்படிங்கிறது எல்லா மூட்டுகள்லையுமே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு மாதிரி உடம்பு சூடாகவே இருக்கும். இது எல்லாமே நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துக்கணும். அதே மாதிரி ஓப்பன் ஏரில் போகிறாரு, திறந்த வெளியில் போகும் பொழுது இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் வீட்டுக்குள்ளே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்கும். ஃபிசிக்கல் வீக்னஸ், உடலில் ஒரு அசதி இருந்துக்கிட்டே இருக்கும். மூளையில் எப்போ பார்த்தாலுமே ஒரு இரிட்டபிள், இதை செய்வோமா அதை செய்வோமா அப்படிங்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலை இருக்கும். பிஸ்னஸை பற்றி அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. தலையை பொறுத்த வரைக்கும் சம்மட்டியால் அடிக்கிற மாதிரி, வெடிக்கிற மாதிரி ஒரு வலி இருக்கும். அதுலேயும் இந்த வறட்டு இருமலில் இருமுறாங்க பார்த்தீங்களா, இருமும் பொழுது தலை பிச்சுட்டு போயிடும். இது இந்த தலை சம்பந்தமான எல்லா இடங்கள்லையுமே
தலை வலி வரும். அடுத்தது அந்த ஐ இருக்கு இல்லைங்களா, கண் குழி, அந்த கண் குழிகள் அந்த இடத்துல எல்லாம் வலி இருக்கும். அடுத்தது முன் தலையில் வலி இருக்கும். மூக்கில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ளீடிங் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கும். ப்ளீடிங் வராமல் இருந்தால் கூட அதில் புண்ணு வரும். அடுத்ததாக சளி வந்து ரொம்ப வலியோடு இருக்கும். சளி வரும், அதை சிந்தி சிந்தி அந்த இடமெல்லாம் ரொம்ப வலியாக இருக்கும். அந்த மூக்கு வந்து அந்த டிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் வீங்கி கூட போயிடும். கண்களை எடுத்துக்கொண்டோம்னா அது வந்து ஏதோ அழுத்துற மாதிரி, வலிக்கிற மாதிரி, ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி இருக்கும். சில சமயத்தில் அது குளுக்கோமா வரைக்கும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. காதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு ரோரிங் சவுண்டுன்னு சொல்லுவாங்க, அல்லது பஸ்ஸிங் சவுண்டு, அது மாதிரி ஏதாவது ஒரு சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வாயெல்லாம் ரொம்ப வந்து ட்ரையாக இருக்கும், வெடித்து போயிருக்கும். சில பேர் அந்த வெடித்து போன அந்த உதடை வந்து கடித்து கடித்து அந்த தோலை உரித்து எடுத்து கீழே துப்பிட்டுருப்பாங்க. வாயெல்லாம் வந்து வாய், நாக்கு, த்ரோட்டு, அந்த தொண்டை பகுதி எல்லாமே காஞ்சு போயிடும். ரொம்ப அதிகமான தாகம் இருக்கும். நாக்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா மஞ்சள் கலரில் அல்லது டார்க் ப்ரௌனில் அதில் ஒரு படலம் இருக்கும், கசப்பான உணர்வு இருக்கும். அந்த உதடுகள் எல்லாமே வீங்கி போய் காஞ்சு போய் சில சமயத்தில் கருப்பாக வெடித்து போயிருக்கும். தொண்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ட்ரைனஸாக இருக்கும். விழுங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. திக்கான கெட்டியான ஒரு சளி படலம் அந்த இடத்துல ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதை எப்போ செருமி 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 அந்த சளி படலத்தை ஒன்று காரி துப்பணும், அப்படி இல்லைன்னா முழுங்கிடணும். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியை குடித்து அதை வந்து கரைச்சி வெளியில் துப்பிடுவாங்க அல்லது முழுங்கிடுவாங்க. கொஞ்சம் சூடான ஒரு ரூமு, ஒரு இடத்துல உட்காந்துருக்குறாங்க, அது கொஞ்சம் அவங்களுக்கு வசதியாக இருக்குது. ரூமை மாற்றும் பொழுது டக்குன்னு அவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். வயிற்று பகுதியில் அதாவது அசாதாரணமான ஒரு பசி இருக்கும், டேஸ்ட்டே தெரியாது. சில சமயத்தில் அந்த பித்த நீர் இருக்கு இல்லைங்களா, அதை வாந்தி எடுக்கிற மாதிரி, சாப்பிட்டதுக்கப்புறம் வாந்தி எடுக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். கொஞ்சம் சூடான தண்ணியை குடித்தாலே வாந்தி வர்ற மாதிரி ஆகி போயிடும். வயிற்றை தொடவே முடியாது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு அப்நார்மலாக ஒரு ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கும் வயிற்றில். வயிற்றை கவ்வி பிடிச்சி தான் இருமுவாங்க. இருமியே என்ன ஆகும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அந்த உதரவிதான பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த ஜவ்வு பகுதி, வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த பகுதியெல்லாம் வீக் ஆகி சில பேருக்கு ஹெர்னியா பிரச்சனை வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. கல்லீரல் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் வீங்கி போயிடும். ஒரு எரிச்சல் இருக்கும், வலி இருக்கும், தைக்கிற வலி, ஒரு அழுத்தம் இருக்கும். இருமும் பொழுது, சுவாசிக்கும் பொழுது ஒரு அழுத்தம் அந்த இடத்துல இருக்கும். அந்த வயிற்று பகுதி தசை மண்டலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் டெண்டர்னஸாக இருக்கும், ரொம்ப இலகுனதாக, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கான்ஸ்டிபேஷன் இருக்கும், அதாவது மலச்சிக்கல்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரொம்ப ஹார்டாக இருக்கும், காஞ்சு போயிருக்கும், எரிச்சலாக இருக்கும், பெருசாக இருக்கும், ப்ரௌன் கலராக இருக்கும், திக்காக, சில சமயத்தில் இரத்தத்தோடு இருக்கும். காலையில் போகும்பொழுது இந்த பிரச்சனையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப நுண்ணியமாக நம்ம கவனிக்கணும். யூரினை பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைவாக போகும், அப்படியே கொஞ்சம் அதிகமாக போனால் கூட ரெட்டாக இருக்கும், ப்ரௌனாக இருக்கும், பீர் மாதிரி இருக்கும். அடுத்ததாக ரொம்ப சூடாக தெரியும், ஸ்மெல்லு வரும். இதெல்லாம் நல்லா கவனித்து பார்க்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க. இப்போ நான் சொன்ன இந்த பிரச்சனையெல்லாம் ட்ரை காஞ்சு போனது எரிச்சலானதுன்னு வருது இல்லையா, உடம்புல சூடு அதிகமாயிரும். சில பேருக்கு தலையில் கொப்பளம் கூட வரும், சின்னதாக கொப்பளம் இருக்கும். அப்போ லேடிஸுக்கு எப்படி இருக்கும் பாருங்களேன், சூடு அதிகமாக இருக்கிறதுனால மென்சஸ் வந்து சீக்கிரமாகவே வந்துடும். அந்த பீரியட்னு சொல்லுவாங்க இல்லையா, மாதவிடாய் சீக்கிரமாக வந்துடும். அடுத்தது அதிகமாக வந்துடும். ஏதாவது வேலையெல்லாம் செய்கிறாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்போ வந்து அவங்களுக்கு இன்னமும் அதிகமாயிரும். கால், தொடைப்பகுதி அதெல்லாம் ரொம்ப வலி கொடுக்கும், கிழிக்கிற வலி அது மாதிரி ஆகிடும். தலைவலி இதனாலேயே வந்து இந்த பிரச்சனையினால்
தலைவலி வந்துடும், தொடுறதுக்கே தொட்டாலே ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். முக்கியமாக வலதுகை பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சூலகம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அதில் வலி இருக்கும், அது தொட வரைக்கும் பரவிட்டு இருக்கும். அதே மாதிரியே முளைக்காம்புகள் இருக்கு இல்லைங்களா, அந்த பீரியட் சமயத்தில் முளைக்காம்புகள்லாம் வலி கொடுக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப சூடாக இருக்கும், அதை தொட்டாலே தெரியும், ரொம்ப சூடாக இருக்கும், வலியாக இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும். சில சமயத்தில் அதில் கட்டிகள் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். கண்டிப்பாக மூக்கில் அந்த மென்சஸ் பீரியட் சமயத்தில் மூக்கில் ரத்தம் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. கேஸ்ட்ரிக் சிம்டம்ஸ் இருக்கும். அந்த ஓவரிஸ் இருக்கு இல்லைங்களா, ஓவரிஸில் பிரச்சனைகள் இருக்கலாம். இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அப்டாமினல் பெயின் இருக்கும், ஒரு மாதிரி புண்ணு இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கவனித்து பாருங்களேன். இது எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே உடம்பில் அவ்வளவு சூடு அதிகமாகிறதுனால ஏற்படுகிற பிரச்சனைகள். ஏற்கனவே நம்ம பித்த உடம்புக்கு ஒரு சில மருந்துகள் பார்த்துருப்போம். இப்போ நம்ம சூட்டு உடம்புக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சூட்டு உடம்புக்கும் ஏற்கனவே நம்ம மருந்துகள் பார்த்துருக்குறோம், பழைய வீடியோக்களெல்லாம் பாருங்கள். அடுத்தது வாத உடம்புக்கு ஒரு மருந்து சொல்லுங்கன்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறார், ரொம்ப நாளாச்சு. கண்டிப்பாக அது அடுத்த பதிவில் நான் போடுறேன். இப்போ இந்த மருந்தை பொறுத்த வரைக்கும், அதாவது பிரயோனியா ஆல்பா அப்படிங்கிற மருந்தை பொறுத்த வரைக்கும் சுவாச மண்டலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வறட்டு இருமல் அப்படிங்கும்பொழுதே அது என்னது, சுவாச மண்டலம் சம்மந்தமானது. ஓப்பன் ஏரில் போகும்பொழுது இது ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப காஞ்சு போய் ட்ரை காஃப், இரிட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்பர் ட்ரெக்கியா அப்படிம்பாங்க, மேல் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுவாச மண்டலம் இருக்கு இல்லைங்களா, அதில் தான் இந்த பிரச்சனையே வரும். கீழ் பக்கத்தில் இன்ஃபெக்ஷன் போகாது, மேல் பக்கத்தில் மட்டும்தான். நைட்டில் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏதாவது சாப்பிட்டுட்டாங்க, ஏதாவது ரொம்ப குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இது ரொம்ப அதிகமாக இருக்கும். ட்ரை காஃப் அதிகமாக வரும். ரொம்ப ஆழமாக மூச்சு எடுத்து விட்டு அதை கொஞ்சம் சரி பண்ணணும், கொஞ்சம் மேனேஜ் பண்ணணும். சில சமயத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அடிக்கடி மூச்சு எடுத்து அதை சரி பண்ணணும். ஒரு சின்ன சின்ன அசைவுக்கு கூட அவங்களுக்கு பிரச்சனை வரும். நெஞ்சில் ஒரு அழுத்தம் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏதோ நெஞ்செல்லாம் ஏதோ சின்ன சின்ன பீஸாக உடையிற மாதிரி, தலையில் ஒரு ப்ரெஷர் இருக்கிற மாதிரி, இருமும் பொழுது நெஞ்சு பகுதியை பிடிச்சிக்கணும், தலையை பிடிச்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வலி இருக்கும். காரி துப்பும் பொழுது நெஞ்சில் ஒரு ஊசியை வச்சு குத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அடுத்தது சளி மண்டலம், சளி படலம் இருக்கு இல்லைங்களா, கெட்டியான சளி அந்த இடத்துல ரொம்ப படிஞ்சு போயிருக்கும் அந்த தொண்டை பகுதியில். அது அடிக்கடி இரிட்டேஷனை கொடுக்கும், உடனே இருமிகிட்டே இருப்பாங்க. அதை செருமி அதை கரெக்ட் பண்ணுவாங்க. பாருங்கள், இவ்வளவு பிரச்சனைகளும் இருக்கும், ரொம்ப கனமாக இருக்கும். ரைட் ஷோல்டர் பகுதி, அந்த பகுதியிலலாம் கொஞ்சம் வலி அதிகமாக இருக்கும். கொஞ்சம் சூடான ரூமில் போயாச்சுன்னா இந்த பிரச்சனை அதிகமாயிரும். நெஞ்சு பகுதியில் வலி அதிகமாகும், ஏன்னா இருமுறதுனால ஏற்படுகிற அந்த காற்று அழுத்தத்தினால நெஞ்சு பகுதி நுரையீரல் சம்மந்தமாக பிரச்சனைகள் வரலாம். பின்பக்கத்தில், அதாவது பேக் சைடில் முதுகு பக்கத்தில் ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்கும். கழுத்து, ஷோல்டரு, பின்பக்கத்தில் ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்கும், அதுலேயும் தைக்கிற மாதிரி ஒரு வலி. முட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வலி இருக்கும், அதே நேரத்தில் ஸ்டிஃப்னஸாக இருக்கும். பாதம் இருக்கு இல்லைங்களா, உள்ளங்கால், அது ஜாயின்ட்ஸு, ஒவ்வொரு மூட்டுமே வலியாக இருக்கும். சில சமயத்தில் வீங்கினது மாதிரி இருக்கும், சகப்பாக இருக்கும். கொஞ்சம் அசைவு கொடுத்தா கூட வலி இருக்கும். அடுத்தது கொஞ்சம் தூரம் நடந்தால் கூட அது மாதிரி இருக்கும், வலி இருக்கும். வலி, வீக்கம் அதெல்லாம் பார்த்துக்கிடணும். ஸ்டிஃப்னஸாக இருக்கும். தோலை எடுத்துக்கிட்டோம்னா நல்லா கவனிங்க, எல்லோவாக இருக்கும். எல்லோ அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, மஞ்சள் அப்படின்னா என்ன அர்த்தம்? மஞ்சகமலம் வந்தவங்களுக்கு தானே தோல் மஞ்சளாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட வேர்வை மஞ்சளாக வரும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்கின்னு எல்லோவாக ஆயிடுச்சு. அதே மாதிரி ரொம்ப சூடாக இருக்கும், வலியோடு இருக்கும். தலை ரொம்ப ஒரு கிரீஸியாக இருக்கும். தலையில் ஏதோ எண்ணெய் பசைன்னு கூட சொல்ல முடியாது, கொஞ்சம் திக்கான எண்ணெய் பசை மாதிரி கிரீஸியாக இருக்கும். தலையில் அந்த மேல் பகுதி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சின்ன சின்ன புண்ணு மாதிரி இருக்கலாம். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். தூக்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே தூங்குற மாதிரி ஒரு ட்ரௌசினஸாக இருப்பாங்க. ரொம்ப தூக்க கலக்கமாக அசம்பந்தமாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அது இருக்கும். அடுத்தது காய்ச்சல், உள்காய்ச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். வெளியில் நல்லா இருக்கும்,
நீங்கள் தெர்மோமீட்டரை வச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து காய்ச்சலே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த பர்டிகுலராக இந்த சிம்டம்ஸ் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு உள்காய்ச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். வெளியில் வந்து கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருக்கும், ஆனால் உள்ளே அவங்களுக்கு குணுன்னு ஒரு காய்ச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை கொஞ்சம் ரொம்ப கவனமாக இது பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா வேர்வை. டக்குன்னு ஒரு சூடான சோறு சாப்பிட்றாங்க, சூடான ஒரு தண்ணி குடிக்கிறாங்க, உடனே டக்குன்னு வேர்வை வரும், நிறையவே வேர்வை வரும். அதாவது மூட்டுவாதம்னு சொல்கிறதும் டைஃபாய்டு ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து வந்ததுன்னா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் சூடான ரூமுக்குள்ளே போயிட்டாங்க, அதிகமாகும். நடக்கும் பொழுது அந்த ஹார்ட் லங்ஸ் எல்லாம் வேலை செய்கிறதுனால, அசைவு கொடுக்கறதுனால இந்த பிரச்சனைகள் அதிகமாகும். கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டா, அதிகமாக தண்ணி குடித்தா இந்த பிரச்சனை வந்துடும். ஒரு இடத்துல நிம்மதியாக உட்கார்ந்து இது பண்ண முடியாது. இந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா கவனிங்க. சூட்டு உடம்புக்காரங்களுக்கு ரொம்ப சூட் ஆகும். ஒருவேளை நீங்கள் வந்து மஞ்சக்காமாலை அப்படிங்கிற அந்த பிரச்சனையினால், ஆரம்ப கட்ட மஞ்சக்காமாலையினால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், அல்லது உடம்பு சூட்டு உடம்பாக இருக்கலாம். அவங்க கண்டிப்பாக இந்த பிரயோனியா ஆல்பாங்கிற இந்த மருந்தை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. சூட்டு உடம்புக்கு ரொம்ப அருமையான ஒரு மருந்து தான் இது, பிரயோனியா ஆல்பா. வறட்டு இருமல் எல்லாத்தையும் திரும்ப நீங்கள் இதை கேட்டு வாங்க. இந்த சூடு எப்படி ஒரு மனுஷனுக்கு வருது, ஒரு உதாரணத்தை நம்ம பார்த்துக்கோமே. இப்போ குளிரான பிரதேசத்தில் ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, குளிரை தாக்கு பிடிக்கிறதுக்காக கம்பளியை எடுத்து போத்திக்கிறார். கம்பளி அவருடைய உடம்புல அதிகமான சூட்டை உற்பத்தி பண்ணிடுச்சு. குளிர் நேரத்தில் அவருக்கு தண்ணி தாகமும் எடுக்கலை, அதனால் தண்ணியை அதிகமாக குடிக்கலை வச்சுக்கோமே, தண்ணியை அதிகமாக குடிக்கலை. அதுக்கு ஈக்குவலாக ஒரு சேலட்டு, ஃப்ரூட் சேலட்டோ அல்லது ஒரு வெஜிடபிள் சேலட்டோ அல்லது வேறு ஏதாவது திரவம் இதில் எடுத்துக்காமல் இருந்தார்னா அப்போ உடம்புல இன்னும் அதிகமாக சூடாகும். எது உடனே சூடாகிற பகுதி? த்ரோட்டு தான். உடனே டக்குன்னு த்ரோட்டு தான் இன்ஃபெக்ஷன் ஆகும். ஒருவேளை அவரே ரொம்ப அதிகமாக பேசிக்கிட்டே இருக்கிறாருன்னு வச்சுக்கோமே, தொண்டைக்கு ரொம்ப வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, அப்போ அவருக்கு என்ன ஆகும்? த்ரோட்டு டக்குன்னு இன்ஃபெக்ஷன் ஆகும். தொண்டையை செருமிக்கிட்டே இருப்பார், எச்சியும் முழுங்கிட்டே இருப்பார், முழுங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுவார். உடம்புல ஒரு காய்ச்சல் இருந்துகிட்டே இருக்கும். 2.5 மாதம் 3 மாதம் ஆனாலும் அந்த இருமல் இருக்கும். இந்த சிம்டம்ஸ் எல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பிரயோனியா ஆல்பா ரொம்ப அருமையான மருந்து சூட்டு உடம்புக்காரங்களுக்கு. வறட்டு இருமல் வந்ததுன்னா கண்டிப்பாகவே நீங்கள் இந்த மருந்தை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. சுய சிகிச்சை பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக மருத்துவரை போய் பார்த்து ஹோமியோபதியில் ப்ராப்பராக டிகிரி முடித்தவங்க அல்லது ஆர்ஹெச்எம்பி அவங்கள போய் ப்ராப்பராக பார்த்து நம்ம மருந்தை வாங்கி சாப்பிட்ணும். இந்த சூடு எதனால் வந்ததுன்னு பார்த்து அதை முதல்ல நம்ம சரி பண்ணணும். நம்முடைய லைஃப் ஸ்டைலை கரெக்டாக மாற்றிக்கணும். சரியான அளவில் தண்ணி குடிக்கணும், சரியான சாப்பாடை சாப்பிட்ணும், புரோட்டீன் சத்து உள்ள உணவுகளை சாப்பிட்ணும், உடற்பயிற்சி, சரியான சிந்தனைகள், இவை எல்லாமே இருக்கணும். ஹோமியோபதி மருந்தை சாப்பிட்றோம் சரியாயிரும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு விட்டுறக்கூடாது. நம்முடைய லைஃப் ஸ்டைலும் கரெக்டாக இருக்கும் பொழுது மிக விரைவான நல்ல குணம் கிடைக்கும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கட்டட வேலைகள் நடக்குது, நிறைய வண்டி வாசிகள்லாம் போயிட்டு வந்துட்டுருக்குது, அந்த பொல்யூஷன் வேறு இருக்குது. அப்போ நம்ம வந்து மாஸ்க்கு போட்டுக்கலாம் அல்லது கர்ச்சிப்னால் மூக்கை கட்டிக்கலாம். வெளியிலலாம் போனோம்னா கண்டிப்பாக ஹெல்மெட்டு போட்டுக்கலாம். தலையில் வேர்க்கும் பொழுது அந்த வேர்வையை தொடச்சி எடுத்துடணும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். என்னென்ன ப்ரிகாஷன் பண்ணணுமோ, என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணுமோ அதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். தண்ணி நிறைய குடிக்கணும். அந்த தண்ணி அதிகமாக குடிக்க அந்த சளியானது இலகி ஒரு ஈரப்பசையை அந்த தொண்டை பகுதியில் கொடுக்கும். அடிக்கடி நம்ம அந்த தண்ணியை குடிக்கலாம். இளஞ்சூடான தண்ணி குடிக்கலாம். ரொம்ப சூடாக தான் குடிக்கணும் அவசியம் இல்லை. ரொம்ப சூடாக கொஞ்சம் சாப்பிடும் பொழுது, ரொம்ப சூடாக குடிக்கும் பொழுது தலையில் டக்குன்னு வேர்க்கும், உடனே தொடச்சி எடுத்துடணும். பயப்பட வேண்டிய தேவையில்லை. உடம்பு ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். தலைமுடியை ப்ராப்பராக நம்ம வெட்டி, அடுத்தது குளிர்ச்சியான கொஞ்சம் பொருட்களை சாப்பிட்டு, அதே நேரத்தில் ஐஸ்கிரீம் அப்படியெல்லாம் சாப்பிடாம குளிர்ச்சியாக உடம்பை வச்சுக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். கூல்ட்ரிங்க்ஸ் அடிக்கடி குடிக்கும் பொழுது அந்த த்ரோட்டு பகுதி வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிரும். ஒருவேளை ஃப்ரிட்ஜில் வச்ச ஒரு சாத்துக்குடி, ஃப்ரிட்ஜில் வச்ச ஒரு ஆப்பிளை சாப்பிட்றீங்க, கொஞ்சம் நேரம் வெளியில் வச்சுருந்துட்டு அப்புறமேட்டு நீங்கள் சாப்பிட்லாம்.
சாப்பிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக உடனே சுடுதண்ணியை குடிச்சிருங்க. அந்த த்ரோட்டில் வந்து அந்த சில்னஸ் இல்லாமல் டக்குன்னு நம்ம வந்து சுடுதண்ணியை குடிச்சிடணும். அடுத்தது மலம், அது வந்து கான்ஸ்டிபேஷன் வராத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். இருமும் பொழுது தொடர்ந்து நம்ம இருமிக்கிட்டே இருந்தோம்னா அந்த வயிற்றில் ஒரு அழுத்தம் ஏற்பட்டு சில பேருக்கு குடலானது பிதிங்கிறோம். ஹெர்னியா, உம்பிளிக்கல் ஹெர்னியான்னு சொல்லுவாங்க. ஹெர்னியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இருமுறதை மேக்ஸிமம் நம்ம வந்து குறைச்சிக்கணும். கண்டிப்பாக இந்த பிரச்சனைலேருந்து நம்ம சரி பண்ணிடலாம். இந்த பிரயோனியா ஆல்பாங்கிறது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு மருந்து. ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை இருக்குதுங்க அப்படின்னா 30 பவரில் கொடுப்பாங்க. இல்லை இப்போ தாங்க வந்தது அப்படின்னா 200 பவரில் கொடுப்பாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, முறையாக படித்த மருத்துவர்கிட்ட நீங்கள் ஆலோசனை கேளுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு MBBS டாக்டர், அடுத்ததாக ஸ்பெஷலாக மருந்துகள் உங்களுக்கு கிடைக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஹோமியோபதி டாக்டர். இப்போல்லாம் அரசு மருந்தகங்கள்லேயே ஹோமியோபதி செக்ஷன் இருக்குது. அடுத்தது மருத்துவக் கல்லூரிகள், ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரிகளையும் இந்த ஹோமியோபதி மருந்து கொடுக்குறாங்க. அப்போ நான் இப்போ சொன்ன இந்த சிம்டம்ஸ் எல்லாம் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உடம்பு சூடான உடம்புக்காரங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வரும். அதனால் அவசியம் நீங்கள் அந்த சிம்டம்ஸ் எல்லாம் எழுதுறதுக்கு நீங்களே கற்றுக்கிடுங்க. ஹோமியோபதி ஒரு அருமையான ஒரு வரப்பிரசாதம். ஏழை எளிய மக்களும் பயன்பெறக்கூடிய அளவில் இதில் மருந்துகள் இருக்குது. நல்லா இதை பற்றி தெரிஞ்சவங்க அதை கரெக்டாக ஹோமியோபதி மருந்து கடையிலேருந்து மருந்தை வாங்கி சாப்பிட்லாம். ஒருத்தர் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் எழுதியிருந்தார், ஒரு நண்பர், நீங்கள் ரொம்ப பயமுறுத்துறீங்க, வடநாட்டிலெல்லாம் இதெல்லாம் வந்து சகஜமாக இருக்குது அப்படின்ட்டு. சுய சிகிச்சையை பற்றி நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் ஆழமான விஷயம் அது. அதை நான் வரக்கூடிய நாளில் ஒரு வீடியோவாக போடுறேன். அது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஏன் சுய சிகிச்சை எடுத்துக்கூடாதுன்னு சொல்கிறோங்கிறதுக்கு அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக அந்த பிரச்சனையினால் லேடிஸ் பாதிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. லேடிஸ் பாதிக்கப்பட்டால் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும் பீரியட் சமயத்தில். அதனால் எல்லா சிம்டம்ஸுமே நீங்கள் கரெக்டாக எழுதி அதை ஒரு ஹோமியோபதி டாக்டர்கிட்ட காமிச்சிங்கன்னா அவர் ப்ராப்பராக உங்களுக்கு இந்த பிரயோனியா ஆல்பா கொடுப்பாரு. அல்லது இதே மாதிரிப்பட்ட குணங்களுடன் ஒத்து வருகிற வேறொரு மருந்தை கொடுப்பாரு, அல்லது துணை மருந்துகள் கொடுப்பாரு. ப்ராப்பராக உங்களுக்கு அந்த கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஏன் இந்த சூடு வந்தது உங்கள் உடம்புல, அதுக்குண்டான அந்த ஆணி வேற நம்ம எடுத்துடணும். அல்லது வருஷத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வயசு, ஒரு குறிப்பிட்ட வயசு வர்றது வரைக்கும் அவங்களுக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் பண்ணாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசை தொட்டுட்டாங்க, அந்த ஓல்டேஜ் அதை தொட்டுட்டாங்கன்னா டக்குன்னு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். உடனே வந்து அவங்களுக்கு இந்த பிரச்சனை வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ உடனே நம்ம உஷாராயிடணும். பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, எல்லாம் நார்மலாக இருக்கும். பிளட் டெஸ்ட்டில் வந்து WBC, RBC எல்லாமே நார்மலாக இருக்கும். ஒருவேளை அந்த கொழுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட லிப்பிடு ப்ரொஃபைல்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எடுத்து எல்லாமே நார்மலாக இருக்கும், எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆனாலும் கூட இந்த பிரச்சனை, நான் இப்போ சொன்ன பிரச்சனை எல்லாம் உடம்புல இருக்குது அப்படின்னா உடம்புல சூடு அதிகமாக இருக்குது. அதனால் தயவு செய்து இந்த ஹோமியோபதியில் இந்த மருந்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. சுய சிகிச்சை எடுத்துக்கிறத பற்றி ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்த்து எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வரக்கூடிய நாட்களில் இன்னும் பல அருமையான பதிவுகளை நாங்கள் போடுறோம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹோமியோபதி வைத்தியத்தை நீங்கள் மற்றும் பல பேருக்கு நீங்கள் அறிமுகப்படுத்துங்க. ஹோமியோபதி மருத்துவர்கள்ட்ட நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. இந்த ஹிஸ்ட்ரி எடுக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஹிஸ்ட்ரியை எடுத்து கொண்டு போய் கொடுக்கலாம். அவங்களுக்கு உடனே அது புரிஞ்சுக்கும், உடனே உங்களுக்கு மருந்து கொடுப்பாங்க. சில சமயத்தில் நம்ம மறந்துடுவோம் இல்லைங்களா, அதனால தான் இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அடுத்தது சாப்பாடு முறை, எதை சாப்பிடக்கூடாது, ஹோமியோபதி மருந்து எடுத்துக்கும்போது எதை சாப்பிடக்கூடாது, எதை சாப்பிட்லாம், உடற்பயிற்சி விஷயம், மனசில் எந்த டென்ஷனும் இல்லாமல் சரியான அளவில் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு கரெக்டாக இருந்தோம்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு என்ன சாப்பாடு, எப்போ சாப்பிட்றது, ஏது சாப்பிட்றது அப்படிங்கிற விவரம் தெரியல, லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுற மாதிரி எனக்கு நீங்கள் ஒரு சில ஆலோசனைகள் கொடுங்க அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக உதவி பண்ணுறோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்க நம்பரை பயன்படுத்தி நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஆனால் மருந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை போய் பாருங்கள். நாங்கள் ஒரு மருத்துவர் அல்ல, ஹோமியோபதியில் எங்களுக்கு அனுபவம் இருக்கிறதுனால, என்னுடைய குடும்பத்தார் இந்த ஹோமியோபதி மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால கடந்த 33 வருஷமாக பல பேருக்கும், நண்பர்களுக்கு, என்னுடைய உறவினர்களுக்கு கொடுத்து அனுபவம் இருக்கிறதுனால நான் இதை உங்களுக்கு ஒரு சமூக சேவையை நான் செய்கிறேன். அதனால் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோமியோபதி மருத்துவரை, மருத்துவக் கல்லூரியில் அல்லது அரசாங்க ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய ஹோமியோபதி செக்ஷனை போய் பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த சூட்டை தணிக்கிறதுக்காக இந்த மார்பெலும்பு, ஆட்டோட நெஞ்செலும்பு, அடுத்தது வந்து ஆட்டுக்கால் சூப்பு இதெல்லாம் சாப்பிடுவாங்க. சைவம் மட்டும்தான் சாப்பிட்றீங்க அப்படின்னா உளுந்தங்கஞ்சி சாப்பிட்லாம். அடுத்தது தாத்தா பாட்டி அம்மா அப்பாட்டெல்லாம் கேட்டு என்ன சாப்பாடு இதுக்குன்னு சாப்பிட்லாமோ அதுகளை சாப்பிட்லாம்.
சைவம் மட்டும்தான் சாப்பிடுவோம் அப்படிங்கிறவங்க இந்த பாசிப்பருப்பு, பாசிப்பயறு, பாதாம் பருப்பு இது மாதிரிப்பட்ட இந்த உடம்பை கொஞ்சம் குளிர்ச்சிப்படுத்துகிற அந்த உணவு முறைகளெல்லாம் எடுத்துக்கலாம். ஃப்ரூட் சாலட்டு, வெஜிடபிள் சாலட் இதெல்லாம் சாப்பிட்லாம். அதே மாதிரி அசைவம் சாப்பிட்றவங்க அதுக்குன்னு தனியாக நான் சொன்ன மாதிரி அசைவ சூப்புகள் அது மாதிரி குடிக்கலாம். தண்ணீர் நிறைய குடிக்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா தூங்கி எந்திரிக்கணும். அடுத்ததாக இந்த பொல்யூஷன் வராமல் நம்ம பார்த்துக்கணும். பொல்யூஷனில் மாட்டிக்கூடாது. உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. இன்னொரு சந்தர்ப்பத்தில் ஆரோக்கிய சம்பந்தமான ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.